ஸ்மார்ட் ஃபார்மர் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி மூலமா உங்களை காண்பதில் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா பஞ்சகாவியம் செய்முறை பற்றி பார்க்க போறோம். பஞ்சகாவியம் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஒரு நாட்டு மாடுகள்ல இருந்து நம்ம கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுவது தான் இந்த பஞ்சகாவியம். விவசாயிகளுக்கு மட்டும் இல்லாம கால்நடைகளுக்கும் ஒரு அருமருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த பஞ்சகாவியத்தை எப்படி தெளிவான முறையில் செய்கிறத நம்ம வீடியோவில் விரிவாக கொடுத்துருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்ல தெளிவான புரிதல் இருக்கும். பஞ்சகாவியம் என்பது மாடுகளிலிருந்து பெறக்கூடிய பால், தயிர், நெய், கோமியம், சாணம் மற்றும் வாழைப்பழம், இளநீர், கரும்புச்சாறு அல்லது நாட்டு சர்க்கரைகள் மூலியமாக தண்ணீர் கலந்து பண்ணக்கூடியது. இப்போ நம்ம 50 லிட்டருக்கான பஞ்சகாவியத்தை ரெடி பண்ண போகிறோம். முதல் பொருளான மாட்டுச்சாணத்தை எடுத்துக்கிறணும். 50 லிட்டருக்கு எவ்வளோ மாட்டுச்சாணம் தேவைப்படும்னா 10 கிலோ மாட்டுச்சாணம் தேவைப்படும். அந்த 10 கிலோ மாட்டுச்சாணத்தோட நல்லா 1 லிட்ரு நெய்யை எடுத்து, நல்ல பசு நெய்யை எடுத்து 1 லிட்ரு நெய்யை எடுத்து கலந்துக்கிறணும். கலக்கிறதுக்கு முன்னாடி மாட்டுச்சாணத்தில் அந்த கல், மண் ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துக்கிறணும். தேவையற்ற குப்பைகள் இருந்தால் அதை நீக்கிடணும். நல்ல நெய்யை வந்து மாட்டுச்சாணத்தில் விட்டு கலக்கி நல்லா கலக்கி வச்சிடணும். இந்த ப்ராசஸ் எப்போ பண்ணணும்னா பஞ்சகாவியம் ரெடி பண்ணுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே இந்த மாட்டுச்சாணத்தையும் நெய்யையும் மிக்ஸ் பண்ணிடணும். அப்போ தான் பஞ்சகாவியம் வந்து நல்ல ஒரு செரிமான திறன் வந்து அடையும். நம்ம ரெண்டாவது பொருள், அந்த 2 நாளைக்கு முன்னோட மாட்டுச்சாணத்தோட தயிரை கலக்கிறோம். பார்த்திங்கன்னா தெரியும், அந்த மாட்டுச்சாணம் நல்லா கட்டியாக போயிருக்கும். அதோட தயிரை கலக்கிறோம். தயிரோட அளவு பார்த்திங்கன்னா 50 லிட்டருக்கு 4 லிட்டர் தயிர். சுத்தமான நாட்டு மாட்டோட பாலை எடுத்து உர வச்சு வச்சிங்கன்னா அந்த 2 நாள் கேப்பில் நல்ல தயிர் வந்து உரையாயிரும். அந்த உறைஞ்ச தயிரை எடுத்து மாட்டுச்சாணத்தோடு நம்ம கலந்துக்கிடலாம். நல்லா அலசி விட்டு அப்படியே விட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம 3வது பொருளாக வாழைப்பழம், நல்ல கனிந்த வாழைப்பழத்தை நம்ம எடுத்துக்கிடலாம். இந்த வாழைப்பழத்தோட பயன்பாடு என்னென்னா, பஞ்சகாவியத்தை வந்து வேகமாக அந்த செரிமானத்திறன், நொச்சும் தன்மைன்னு சொல்லுவோம்ல, அந்த வேகமாக நொச்சுத்தன்மையை கொடுத்து பஞ்சகாவியத்தை குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருது. நல்லா கனிஞ்ச வாழைப்பழம். வாழைப்பழோட அளவு பார்த்திங்கன்னா இந்த 50 லிட்டருக்கு வந்து 2 சீப்பு வாழைப்பழம் இருந்தால் போதும். நீங்கள் மார்க்கெட்டில் நல்லா வேஸ்டேஜான ஒரு 10 ரூபா கொடுத்தீங்கன்னா நல்லா வேஸ்டேஜான வாழைப்பழம் கொடுத்துருவாங்க. அந்த வாழைப்பழத்தை இந்த மாதிரி ஒரு சட்டியில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறணும். இந்த மாதிரி நல்லா கூழ் மாதிரி பிசைஞ்சிக்கிறணும் வாழைப்பழத்தை. அப்படி கட்டி கட்டியாக போட்டுட்டிங்கன்னா அந்த நம்ம கலக்கி விட்றப்ப வேகமாக செரிமானம் ஆகாது. அந்த பிசைஞ்ச வாழைப்பழத்தை நம்ம மாட்டுச்சாணத்தோட தயிர் கலந்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம். இந்த வாழைப்பழத்தை அப்படியே நம்ம கலந்துடணும். வாழைப்பழத்தை கலந்துட்டு அந்த அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா ஒரு கை விட்டு மிக்ஸ் பண்ணணும். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கையை வந்து முழங்கால் வலை நல்லா கழுவிக்கிறணும். எந்த அளவு சுத்தபத்தமாக இருக்குமோ அந்த அளவு நல்லது. 3வது வந்து பார்த்திங்கன்னா 4 லிட்டர் பால். இந்த 50 லிட்டருக்கு 4 லிட்டர் பால் ஊற்றணும். நல்லா பசுமாட்டு பாலை வந்து நம்ம கறந்து வச்சுருக்கோம். அந்த 4 லிட்டர் பாலை அதோட ஆட் பண்ணுறோம். ஒரு பஞ்சகாவியத்தை வந்து தயாரிக்கிறது ரொம்ப எளிமையான விஷயம். அதை பராமரிக்கிறது என்பதே கொஞ்சம் புரிஞ்சு பண்ணணும். அந்த பஞ்சகாவியத்தை இந்த 3 ஐட்டமும் கரெக்டாக சதவீதத்தில் கலக்கணும். அப்படி நம்ம சதவீதமாக கலக்கிறப்ப ஒரு நல்ல ரிசல்ட்டு, ஒரு நல்ல பஞ்சகாவியத்தை, ஒரு தரமான பொருளை நம்ம உருவாக்க முடியும். இப்போ அந்த ஐட்டத்தை ஃபுல்லாக கலந்தாச்சு. இந்த மாதிரி ஒரு ப்ளூ டேங்கை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிறணும். அந்த டேங்கில் பார்த்திங்கன்னா 6 லிட்டர் கோமியத்தை கலக்கிறோம். 25 லிட்டருக்கு 3 லிட்டர் கோமியம், 50 லிட்டருக்கு 6 லிட்டர் கோமியம். கோமியம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மாட்டுகளில் இருந்து கோமியம் பிடிக்கணும். காலையில் ஆரம்பிச்சிங்கன்னா சாயங்காலம் வரை கோமியத்தை நம்ம கலெக்ட் பண்ணோம்னாலே அந்த 6 லிட்டர் கோமியம் நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிரும். இந்த மாதிரி ஒரு பெரிய டேங்க் ஒன்று எடுத்துக்கிறணும். அந்த டேங்கில் கொஞ்சம் கூட காற்று போகாத அளவில் அந்த டேங்க் எடுத்து அதில் கோமியத்தை ஊற்றிக்கிறணும். கோமியத்தை கரெக்டாக ஒரு 6 லிட்டர் கோமியத்தை நம்ம கலந்து ஊற்றிக்கிடுவோம். அடுத்ததாக நம்ம கலக்கி வச்ச நம்ம பொருட்களை உள்ளக்க கொட்டிக்கலாம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் அது எந்த கலரில் இருக்குன்னு.
நல்லா வலித்து சுத்தமாக எந்த ஒரு நீங்கள் இதை ஒரு கேர் எடுக்காமல் பண்ணிங்கன்னா அதில் ஒரு பூஞ்சை வச்சுட்டு அது கெட்டு போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. ஊற்றி முடித்ததுக்கப்புறம் இளநீ எடுக்கணும். இளநியோட முக்கிய பங்கு இளநீ பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 6 லிட்டர் இளநீ 6 லிட்டர் இளநிக்கு 12 இளநிகள் தேவைப்படும். 6 லிட்டர் இளநீ நம்ம வந்து இந்த பஞ்சகாவியத்தோடு கலந்துக்கணும். இத்தனை ஐட்டங்கள் கலக்கிறப்ப தான் நம்மளோட பஞ்சகாவியம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஊட்டச்சத்தோடு இருக்கும். அது பயிர்களுக்கோ விவசாயங்களுக்கோ பயன்படுத்துகிறப்ப நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இயல்பாகவே பஞ்சகாவியத்தை நம்ம எல்லோரும் சாப்பிடலாம். மனுஷங்க கூட டெய்லி ஒரு 1/2 ml வந்து மனுஷங்க சாப்பிட்டாங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். பயிர்களுக்கு வந்து நல்ல முறையில் பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை. கரும்புச்சாறு இல்லாதவங்க நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம். கரும்புச்சாறுனா ஒரு 6 லிட்டர் கரும்புச்சாறு தேவைப்படும். நாட்டு சர்க்கரைனா 3 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டாலே போதும். 50 லிட்டருக்கு வந்து 3 கிலோ டு அதிகபட்சம் போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இயற்கை பொருட்கள், இது வந்து கெமிக்கல் ஐட்டம் கிடையாது. இயற்கையான ஒரிஜினலாக யூஸ் பண்ண நாட்டு சர்க்கரையை வாங்கி ஒரு 3 கிலோ நாட்டு சர்க்கரை இளநியோட கலந்துடலாம். நீங்கள் இளநியோட அந்த நாட்டு சர்க்கரை கலக்கிறப்ப அதோட கலர்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பனங்கருப்பட்டி, அந்த தண்ணி சுக்குமல்லி காப்பி அந்த தண்ணி கலரில் வந்துடும். நாட்டு சர்க்கரையும் கலக்கிறப்ப நல்ல ஒரு வேகமாக செரிமானத்திறனாகும். பயிர்களுக்கு நல்ல ஊட்டச்சத்து கிடைக்கும். இது கால்நடைகளுக்கும் பயன்படுத்தலாம். பஞ்சகாவியத்தில் வெயில் காலங்களில் மழை காலங்களில் எவ்வளோ அளவு பயன்படுத்துகிறது என்பது ஒரு முறைகள் இருக்குது. கால்நடைகளுக்கு யூஸ் பண்ணுறப்ப, மற்றபடி நம்ம பயிர்களுக்கு யூஸ் பண்ணுறப்ப எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவான முறையில் நான் காட்டுறேன். நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே தெரியும். நாட்டு சர்க்கரையை கலந்தோடனே இந்த இளநியும் நாட்டு சர்க்கரையும் கலந்தோடனே ஒரு நல்ல அந்த கருப்பட்டி பாகு தண்ணி கலரில் வந்துடும். இது அப்படியே நம்ம ஏற்கனவே ஊற்றி வச்ச டேங்கில் ஊற்றிடுவோம். நல்லா கலக்கி ஊற்றிட்டோம்னாலே எல்லா இயற்கையான பொருட்களையும் நம்ம சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா இந்த டேங்கை கொண்டு போய் அப்படி நிழலில் வைக்கிறோம். இதை வெயிலில் வைக்கக்கூடாது. எல்லோரும் செய்யக்கூடிய தப்பு அதுதான். நிழலில் வச்சு இதை பராமரிக்கணும். பராமரித்ததுக்கப்புறம் இதுகளுக்கு கரெக்டான அளவு தண்ணி, இந்த 50 லிட்டருக்கு 20 லிட்டர் தண்ணியை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கிறோம். தண்ணிகள் அளவு அதிகமாகிடுச்சுன்னா பஞ்சகாவியத்தோட திக்னஸ் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இதை கலக்கி விடுறதுக்காக ஒரு கம்பு, மூங்கிலான கம்பு எடுத்துக்கணும். சவுக்கு கம்பு எடுக்கக்கூடாது. அதில் வந்து கரையான் அரிக்கும் திறமை உண்டு. மூங்கில் கம்புலனா கரையான் அரிக்கக்கூடிய தன்மை வந்து கம்மி. அதனால் ஒரு மூங்கில் கம்பு எடுத்துக்கிறணும். அந்த கம்பை நல்லா கழுவிக்கிறணும். ஏன்னா அடுத்து நம்ம கலக்கி விட போகிறோம். அந்த கம்பை நல்லா கழுவுன கம்பை எடுத்து உள்ளக்க விட்டு இந்த சைடு ரைட் சைடு ஒரு 40 வாட்டியும் லெஃப்ட் சைடு ஒரு 40 வாட்டியும் சுற்றி விடணும். இதே போக 15 நாள் டு 18 நாளுமே காலையில் ஒரு வாட்டி, ஈவினிங் ஒரு வாட்டி, காலையும் மாலையும் 2 வாட்டி மாறி மாறி இங்கிட்டு ஒரு 40 சுற்று, அங்கிட்டு ஒரு 40 சுற்று சுற்றிட்டு என்ன பண்ணணும்னா கப்புன்னு ஏர் போகாமல் கப்புன்னு மூடி வச்சிடணும். என்ன காரணம் கொடுத்தும் ஊடால திறக்கக்கூடாது. காற்று புகுந்துச்சுனாலே அது சரிப்பட்டு வராது. இது மாதிரி கம்பையும் அப்பப்போ கழுவி வச்சிடணும். கம்பில் ஏதாவது ஒட்டுணி இருந்து உள்ளக்க போயிடுச்சுன்னா உடனே பஞ்சகாவியம் கெட்டு போயிடும், புழு வச்சிரும், இல்லைன்னா ஒரு மாதிரி பூஞ்சை மாதிரி வந்துடும். ஸோ கம்பை எடுத்துகிட்டு கரெக்டாக கழுவி வச்சுட்டு மேலே கப்பு சிப்புன்னு பஞ்சகாவியத்தை மூடி வச்சிடணும். அப்படி மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரிஜினலான இயற்கையான அதிக ஊட்டச்சத்து உள்ள ஐயா நம்மாழ்வார் சொன்ன மாதிரி ஒரு பஞ்சகாவியம் ரெடி. வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் இருக்குன்னு நம்புகிறோம். உங்கள் விவசாய நிலத்துக்கோ அல்லது கால்நடை பண்ணைக்கோ பஞ்சகாவியம் தேவைப்பட்டால் கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு பஞ்சகாவியம் வந்து தமிழ்நாடு, பாண்டிச்சேரி ஃபுல்லாக டெலிவரி கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பஞ்சகாவிய செய்முறையில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் கூப்பிடுங்க. உங்கள் சந்தேகத்தை நாங்கள் கிளியர் பண்ணுறோம். அடுத்த வீடியோவில் கால்நடைகளுக்கு, முக்கியமாக நாட்டுக்கோழிகளுக்கு பஞ்சகாவியத்தை எந்த அளவு பயன்படுத்துறது, மழைக்காலங்கள், வெயில் காலங்கள், கால சூழ்நிலைகள் மாறாப்ப எந்த நேரத்தில் எந்த அளவு பயன்படுத்துவது என்பதை முழுமையான வீடியோவை உங்கள் பயன்பாட்டுக்காட்டி அடுத்த வீடியோவில் பதிவு செய்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட தகவல் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வரும்.